நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இது கூட வர பெல் சிம்மில் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. ஹலோ கைஸ், நம்ம பார்க்க போகிறது நோவா 1000 வால்ட் ஃபோல்டபுள் ஹேர் ட்ரையர். வாங்க கைஸ், அன்பாக்சிங் பண்ணலாம். ஹேர் ட்ரையர் கைஸ் நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறது கலர் 4 வேரியண்ட்டில் இருக்குது. இது கலர் மாடல் N1290 மாடல் நம்பர். இது 500 rupees வரும். வாங்க கைஸ், அன்பாக்சிங் பண்ணலாம். ஃபோல்டபுள் மெத்தட் கைஸ். இது ஃபோல்டபுள் பண்ணியாச்சு. 2.5 மீட்டர் அளவுக்கு ஒயர் இருக்குது கைஸ். கைக்கு நல்லா கம்ஃபர்டபுளாக பிடிக்கலாம் கைஸ். நல்லா ஹீட் நல்லா இருக்குது கைஸ். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருக்காங்க லைக் பண்ணுங்கள்.